Hello friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல சூப்பரான vlog தாங்க பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க bell ஐகானையும் click பண்ணிடுங்க. அப்பதாங்க நாங்க டெய்லி அப்லோட் பண்ற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வருங்க. இப்போ வீடியோக்குள்ள போலாங்க. இப்போ வந்து ஒரு 6 o'clock போல ஆயிடுச்சுங்க. டைம் நம்ம ஃபர்ஸ்ட் வந்து டீ போட போறோங்க. இப்போ வந்து டீ போட்டாச்சுங்க. டீ போட்டு குடிச்சாச்சுங்க. மார்னிங் அப்படியே வெளியே வந்து பார்க்கும்போது வெதர் இப்படி தாங்க இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்கிட்ட ஒரு கிளி வந்துச்சுங்க. அதோட வாய்ஸ் ரொம்ப ஸ்வீட்டாக இருந்துச்சுங்க. அதை அப்படியே கவர் பண்ணியிருக்கேங்க. இப்போ வந்து செடிக்கு தண்ணி ஊற்றுறேங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுக்கு முக்கியமான ஒருத்தருக்கு வந்து ஃபுட்டு வச்சிடலாங்க. இவங்க தாங்க அவங்க வந்துட்டாங்க பாருங்கள். 2 குருவிஸ் தாங்க. நாங்கள் ஒரு வேஸ்ட் பாக்ஸ் தாங்க இங்கே கட்டி வச்சோம். சிட்டுக்குருவியே போய் சுட்டியாக குட்டி குட்டி குச்சியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இதில் போடும்போது ரொம்ப அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இப்போ வந்து வீட்டுக்குள்ளே போகலாம் வாங்க. வீட்டுக்குள்ளே போனதும் ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு கீ ஹோல்டர் இருக்குங்க. இதுவும் நாங்கள் செஞ்ச DIY தாங்க. இதுவும் நாங்கள் செஞ்ச கிராஃப்ட் தாங்க. அப்புறம் இது வந்து வேஸ்ட் பாட்டிலில் வந்து பேப்பர் ஒட்டி பெயிண்ட் அடித்து இந்த மாதிரி மணி பிளான்ட் வளர்த்துட்டு வரோங்க. இதில் ரொம்ப அழகாக வளர்ந்துருக்கு. ஆனால் அதில் வந்து வளரவே இல்லைங்க. என்ன ரீசன்னே தெரியல. ஆனால் லீவ்ஸும் காயவே இல்லைங்க. அப்படியே தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதுவும் நாங்கள் செஞ்ச woolen கிராஃப்ட் தாங்க. ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேங்க. அப்புறம் காலையில் 9 o'clock போல் இருக்கோங்க. அப்போ வந்து இடியாப்பம் செஞ்சு வச்சுருந்தாங்க வீட்டில். அதை வந்து சாப்பிட்டுட்டோங்க. இப்போ வந்து எங்கள் வீட்டோட முக்கியமான ஆளை பார்க்க போகிறோங்க. பிங்கி ஹாய் சொல்லு. இப்போ வந்து ஒரு 11 o'clock போல் இருக்கோங்க. மேடம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நாங்கள் மீஷோலேருந்து ஆர்டர் பண்ணியிருந்த குர்த்திஸ் தாங்க வந்துருந்துச்சு. பார்சல் வந்து நாங்கள் பார்க்குறோமோ இல்லையோ முதல்ல இவ பார்த்துடுவா என்ன வந்திருக்குன்னு சொல்லி. இந்த குர்த்திஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த பார்சல் வந்த கவரை எடுத்துகிட்டு என்ன பண்ணிகிட்ருக்கா பாருங்கள் இவன். எப்போவுமே பார்சல் வந்தாலும் இப்படி தாங்க பண்ணுவா இவன். மொத்தத்தையும் கிழிச்சு போட்டு ஒரே சேட்டை பண்ணிகிட்ருப்பா. ஆனால் இவ விளையாடுறதே ஒரு தனி அழகு தாங்க. செய்கிற சேட்டையெல்லாம் செஞ்சுட்டு எப்படி வந்து அமைதியாக உட்காந்துட்ருக்கேன் நீ? வீட்டெல்லாம் என்ன பண்ணி வச்சுருக்கியா? நாங்கள் வந்து ஒரு பெயிண்டிங் பண்ணோங்க. அது ஒட்டுறதுக்கு தாங்க க்ளூ கன் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். ஒட்டிட்டு காமிக்கிறேன் இருங்க. இப்போ க்ளூ போட்டு பேஸ்ட் பண்ணிக்கலாங்க. இது தாங்க நாங்கள் செஞ்ச பெயிண்டிங். க்ளூ கன் போட்டு ஒட்டுறதுனால வாலுக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க. இப்போ வந்து 1:45 ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி வந்து சண்டே நாங்கள் vlog எடுத்த அன்றைக்கி சண்டேங்க. அதனால சண்டே ஸ்பெஷலாக சிக்கன் கிரேவி செஞ்சுருந்தாங்க. நல்லா சாப்பிட்டாச்சுங்க. இப்போ வந்து 3:20 ஆயிடுச்சுங்க. வீட்டுக்கு வந்து ரிலேஷன் வந்திருந்தாங்க. அதனால எங்கள் அம்மா வந்து முட்டை பஜ்ஜியும் சிக்கன் கவாப்பும் சிக்கன் பக்கோடாவும் செஞ்சுருந்தாங்க. அதை நாங்கள் போய் அப்படியே வீடியோ எடுத்துட்டோங்க. இது வந்து அவங்க வராங்கன்னு காலையிலே மேரினேட் பண்ணி வச்சுட்டாங்க சிக்கன் பக்கோடாவுக்கு. இப்போ வந்து சிக்கன் எடுத்துகிட்டு 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் 1 ஸ்பூன் போல் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கிறாங்க. அப்புறமா கடல மாவு 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறாங்க. சிக்கன் 65 மசாலா வந்து 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறாங்க. இது வந்து நாங்கள் எடுத்து வச்சுருக்கிற சிக்கனுக்கு அளவு சொல்கிறேங்க. நீங்கள் டபுளாக எடுத்திங்கன்னா அப்படி டபுளாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பெப்பர் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறோங்க. இப்போ வந்து சால்ட் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாங்க. இது எல்லாத்தையும் வந்து தண்ணி இல்லாமல் தாங்க நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். தண்ணி எக்ஸ்ட்ரா எதுவுமே ஆட் பண்ணக்கூடாதுங்க. அப்படியே மிக்ஸ் பண்ணிங்கனாலே கரெக்டாக வருங்க பதம். இப்போ வந்து 3:30ங்க டைமு. 5 o'clock தாங்க செய்ய போகிறாங்க இது. அதனால அது வரைக்கும் இது மேரினேட் ஆகட்டுங்க. நெக்ஸ்ட் எல்லோரும் மாடிக்கு போயிருந்தோங்க சும்மா டைம் பாஸ் பண்ணுறதுக்காக. அங்கேயும் போய் இவ சேட்டியை ஆரம்பிச்சிட்டாங்க.
மொட்டை மாடின்னு சொன்னாலே அவள் பால் போய் தேடி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. நாங்கள் பால் கேட்கணும்னு சொல்லி எப்படி பிடிச்சி வச்சிட்ருக்காங்க பாருங்கள் காலில். அப்படியே மாடியை ஒரு வியூ காமிச்சிருக்கேங்க. இன்றைக்கி வெதர் ரொம்ப நல்லா இருக்குங்க. பிங்கி கூட பால் விளையாடிட்டே இருக்கும்போது அது அந்த சைடு விழுந்துருச்சிங்க. எப்படி பார்க்குறா பாருங்கள், இருக்கிறது ஒரு பால், அதையும் தூக்கி இப்படி போட்டுட்டிங்களா, அந்த மாதிரி பார்த்துட்ருக்காங்க இவன். அங்கே போய் பார்க்குறா, இங்கே போய் பார்க்குறா, எங்கே வந்துச்சுன்னா கடைசி வரைக்கும் தெரியலங்க. அவள் அந்த பாலையே எட்டி எட்டி பார்த்துட்ருக்காங்க. கடைசியில் அவள் பால் கொடுத்தா தான் வீட்டுக்கே வருவான்ற மாதிரி ஆயிடுச்சிங்க. 5:10 ஆயிடுச்சிங்க டைமு. இப்போ தாங்க மாடியிலேருந்து வந்தோம். சிக்கன் பக்கோடாக்கு வந்து எண்ணெய் காஞ்சிட்ருக்குங்க. முட்டை பஜ்ஜிக்கு வந்து முட்டை கட் பண்ணிகிட்ருக்காங்க எங்கள் மம்மி. நம்ம மேரினேட் பண்ணி வச்ச சிக்கன்லாம் இப்படி தாங்க இருக்குது. எண்ணெய் காஞ்சதும் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ சிக்கன் போட்டுக்கலாங்க. எல்லா சிக்கனையும் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க இந்த சிக்கன் பக்கோடா. இப்போ நல்லா பொரிஞ்சிடுச்சிங்க. பொரிஞ்சதெல்லாம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. நல்லா எண்ணெய் இல்லாமல் எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறோங்க. இது கூட வந்து சேமியா வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாங்களும் காலையில் செஞ்ச சேமியா தாங்க சாப்பிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இப்போ வந்து முட்டை பஜ்ஜிக்கு தாங்க ப்ரிப்பேர் ஆகிட்டுருக்கு. நம்ம ஆஃபாக கட் பண்ணி வச்சோம்லங்க, அந்த முட்டையில் வந்து இப்போ வந்து பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வந்து பஜ்ஜி மாவு தாங்க ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. முட்டையை வந்து மாவில் டிப் பண்ணி எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து முட்டை பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சிங்க. அப்புறம் வந்து சிக்கன் கவாப்பும் செஞ்சுருந்தாங்க, அந்த கிளிப்பும் அட்டாச் பண்ணியிருக்கேங்க. இப்போ வந்து 8 o'clock போல் ஆகிடுச்சிங்க. டின்னர் சாப்பிட்ற டைமும் வந்துடுச்சிங்க. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் சப்பாத்தி தாங்க செஞ்சுருந்தாங்க. அதுக்கு மத்தியானம் வச்சு இந்த கிரேவியே வச்சுட்டாங்க. இப்போ வந்து நைட் ஆகிடுச்சிங்க. இதோட இந்த vlog முடிஞ்சிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.